ஹாய் ஆல், என் பேர் வந்து அஸ்வத். நான் ஆப்டிவிங்ஸோட கிராஷ் கோர்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தேன், பேட்ச் 3ல். எனக்கு இப்போ வந்து எஸ்என்யூவில் அட்மிஷன் கிடச்சிருக்கு. ஆக்சுவலி எஸ்என்யூவோட எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 50% ஆஃப் த கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூடாக தான் இருக்கும். அண்ட் எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைம் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஃபினிஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இந்த கிளாஸ் இல்லைன்னா ஐ டோன்ட் திங்க் ஐ குட் ஹவ் காட் தட் ஈஸிலி. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூக்கு என்னை கூப்பிட்டுட்டு அவங்க பேசும்போது அவங்களே சொன்னாங்க, எனக்கு வந்து சப்ஜெக்ட்ஸோட மோஸ்ட்லி ஆப்டிடியூடில் மச் பெட்டர் ஸ்கோர் இருக்குன்னு அவங்களே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஐ எம் வெரி தேங்க்ஃபுல் டு ஆப்டிவிங்ஸ். அவங்க ஐ டோன்ட் திங்க் எஸ்என்யூவில் அட்மிஷன் இந்த கிளாஸ் இல்லாமல் கிடச்சிருக்குன்னு. அவங்க வந்து அவ்வளோ பொறுமையாக எல்லாம் ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு எல்லாம் கிளியராக சொல்லி தந்தாங்க. கிருத்திகா மேம் ரொம்ப நல்லா டீச் பண்ணாங்க. இன்கேஸ் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா அப்போயே எல்லாம் சொல்லி தந்துடுவாங்க. அண்ட் ஆல்சோ ஆல்மோஸ்ட் எவ்ரிடே அவங்க டெஸ்ட் வைப்பாங்க. அது டெஸ்ட் வச்சு நம்மளை ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ஈவன் அப்பார்ட் ஃப்ரம் டீச்சிங் அவங்களும் கரியர் கைடன்ஸுக்கு நிறையாவே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ தேங்க்யூ ஆப்டிவிங்ஸ் ஃபார் கெட்டிங் மீ அன் அட்மிஷன் இன் எஸ்என்யூ.